அன்பும் ஆதரவும் நிறைந்த தமிழக மாணவர்களுக்கு கோல்டன் மேக்ஸின் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கணக்கு ஒரு உட்செலுத்தும் குழாய் மற்றும் ஒரு வெளியேற்ற குழாய் இரண்டும் 1 மணி நேரத்திற்கு முறையே மாறி மாறி ஒரு நீர்த்தொட்டியை நிரப்புகிறது மற்றும் காலி செய்கிறது. உட்செலுத்தும் குழாய் மூலமாக காலியாக இருக்கும் நீர்த்தொட்டியை முழுவதுமாக நிரப்புவதற்கு 15 மணி நேரம் ஆகிறது. அதே சமயம் வெளியேற்ற குழாயானது நிரப்பி இருக்கும் நீர்த்தொட்டியை 21 மணி நேரத்தில் முழுவதுமாக காலியாக்குகிறது. அப்படியென்றால் நீர்த்தொட்டியை முழுவதுமாக நிரப்புவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இங்க நீர்த்தொட்டியை நிரப்புகின்ற குழாயை நாம் ஏன்னு வச்சுப்போம். இந்த ஏங்கிற குழாய் 15 மணி நேரத்தில் தொட்டியை நிரப்பிடுது. ஸோ 1 மணி நேரத்தில் அது செய்யக்கூடிய வேலையை நாம் 1/15ன்னு எடுத்துப்போம். அதே போல் காலி செய்கின்ற குழாயை நாம் பின்னு எடுத்துப்போம். இது 21 மணி நேரத்தில் நீர் முழுவதையும் காலியாக்குகிறது. ஸோ அது 1 மணி நேரத்தில் காலியாக்குகின்ற நீரின் அளவை 1/21ன்னு எடுத்துப்போம். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து வேலை செய்யுது அப்படின்னு நம்ம கணக்கு போட ஆரம்பிப்போம். ஏங்கிறது தொட்டியை நிரப்புது, பிங்கிறது தொட்டியை காலி செய்யுது. ஸோ ஏ மைனஸ் பி. இங்கே ஏங்கிறது 1/15, பிங்கிறது 1/21. நாம் 15க்கும் 21க்கும் எல்சிஎம் எடுக்கலாம் அல்லது குறுக்கு பெருக்கல் பண்ணி கணக்கு போடலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா குறுக்கு பெருக்கல் பண்ணி கணக்கு போட போகிறேன். 21ஆல் 1 பெருக்குனா 21, 15ஆல் 1 பெருக்குனா -15. கீழே இருக்கிற 15ஐயும் 21ஐயும் பெருக்கணும். அதை நான் சும்மா இப்படி பெருக்கல்ல எழுதிக்கிறேன். இப்போ மேலே இருக்கக்கூடிய 21ஐயும் 15ஐயும் கழிச்சோம் அப்படின்னா நமக்கு 6 கிடைக்கும். கீழே இருக்கக்கூடிய 15ம் 21ம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை நான் அடிக்கிறேன், 3ஆம் வாய்ப்பால் அடிக்கிறேன். 2 3 6, இங்கே I3 15. ஸோ மேலே இருக்கிற 2 அப்படியே இருக்கட்டும். கீழே 5ஆல் 21 பெருக்கிறேன், பெருக்குனா 105 கிடைக்கும். ஸோ ஏயும் பியும் சேர்ந்து வேலை பார்க்கும்போது 1 மணி நேரத்தில் 2/105 அளவு வேலை செய்யுது. அப்போது இது 2/105ங்கிறது 1 மணி நேரத்தில் செய்யக்கூடிய வேலை. அப்போ ஏயும் பியும் இணைந்து வேலை செய்யும் போது அது எவ்வளவு நேரத்தில் முடிக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா நமக்கு கிடைச்ச ஆன்சரை அப்படியே தலைகீழாக எழுதிக்கணும். ஸோ 105/2 அப்படின்னு எழுதிக்கிறேன். இப்போ கேள்வியை பார்த்தோம்னா 1 மணி நேரத்துக்கு முறையே மாறி மாறி ஒரு நீர்த்தொட்டியை நிரப்புகிறது அப்படின்னு இருக்கு. அப்போது ஏயை திறந்து விடும்போது பியை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, பியை திறந்து விடும்போது ஏயை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் இது வரைக்கும் நம்ம கணக்கு போட்டது ஏயும் பியும் ரெண்டுமே ஒரே நேரத்தில் திறந்து விடுற மாதிரி நம்ம கணக்கு போட்டிருக்கோம். ஏயும் பியும் ஒரே நேரத்தில் திறந்து விட்டால் ரெண்டும் 1 மணி நேரத்தில் செய்யக்கூடிய வேலையானது ஏயையும் பியையும் தனித்தனியாக திறக்கிறதுனால 2 மணி நேரமாக டபுளாக நேரம் ஆகிடும். ஸோ அதனால் இங்கே நமக்கு கிடைச்சிருக்கிற நேர அளவை 2 மடங்காக மாற்றணும். அதனால் 2ஆல் பெருக்கிறேன். ஸோ இங்கே உள்ள 2ம் இங்கே உள்ள 2ம் கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆனதுனால நம்மளுக்கு 105 மணி நேரம் அப்படின்னு கிடைக்கிது. 105 மணி நேரம் அப்படிங்கிறது இரண்டும் மாற்றி மாற்றி திருவும் போது கிடைக்கக்கூடிய அளவு. ஆனால் இந்த இடத்துல நாம் ஒன்றை கவனிக்கணும். ஃபஸ்ட்டு ஏயை தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போது ஏ ஆரம்பிக்குது, ஏ தொட்டியை நிரப்புது, பி தொட்டியை காலி செய்யுது.
திரும்ப ஏ நிரப்புது, திரும்ப பி காலி செய்யுது. திரும்ப ஏ நிரப்புது, திரும்ப பி காலி செய்யுது. இதே மாதிரி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு டயத்தில் ஏ அந்த தொட்டியை நிரப்புனதுக்கப்புறம், தொட்டி முழுவதுமாக நிரம்புனதுக்கப்புறம் நாம் பியை திறந்து விட போகிறது கிடையாது. அப்போது இங்கே ஏயின் அளவும் பியின் அளவும் இது வரைக்கும் சமமாக இருக்குது. ஏ 1 2 3 வாட்டி வந்திருக்கு. அதே போல் பியும் 3 வாட்டி வந்திருக்கு. ஆனால் இதுக்கு அடுத்தது அந்த லாஸ்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா ஏ மட்டும்தான் வேலை பார்த்துருக்கு, பி வேலை பார்க்கல. ஆனால் நாம் கண்டுபிடிச்ச நேரத்தில் ஏ எவ்வளவு வேலை பார்த்துருக்கோ அதே அளவு பியும் வேலை பார்த்துருக்கு. அதாவது நாம் எக்ஸ்ட்ராவாக ஒரு பியை ஆட் பண்ணி தான் இந்த வேல்யூவை கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ இந்த எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண அந்த வேல்யூவை நாம் இந்த 105 மணிலேருந்து கண்டிப்பாக கழிச்சாகணும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இங்கே நீர் தொட்டி எவ்வளவு மணி நேரத்தில் காலி ஆகுது? 21 மணி நேரத்தில். எவ்வளவு மணி நேரத்தில் நிரம்புது? 15 மணி நேரத்தில். ஸோ இது ரெண்டுக்கும் உண்டான டிஃபரண்ட் எவ்வளவு? 6 மணி நேரம். இந்த 6 மணி நேரம் தான் இந்த பியினுடைய எக்ஸ்ட்ரா அளவு. ஸோ அதை நாம் இந்த 105லேருந்து கண்டிப்பாக கழிக்கணும். ஸோ 105ல் 6 போயிடுச்சு அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடியது 99. ஸோ 99 மணி நேரம் ஆகும் அப்படிங்கிறது தான் இந்த கணக்கினுடைய ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.